ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு திஸ் இஸ் மை சேனல். பல வருஷங்களாகவே திறக்கப்படாத உலகத்தில் மர்மமான 3 கதவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதும் பல தீர்வு காணப்படாத மர்மங்கள் இருக்குது. ஒரு சில கட்டத்தில் உள்ள மர்ம கதவுகளும் இருக்குது. இன்னும் வரைக்கும் பல வருஷங்களாகவே திறக்கப்படாத நிலையிலையும் இருக்குது. அவங்க சில காரணத்துக்காக சீல் வைக்கப்பட்டிருக்கலான்னு நம்பப்படுது. இந்த கதவு பின்னால் உள்ள மர்மங்கள் என்ன, அதை திறந்தால் பொக்கிஷங்கள் இருக்குமா இல்லை ரகசியங்கள் இருக்குமான்னு நமக்கு யாருக்கும் தெரியாது. அப்படி உலகத்தில் மர்மமாகவே மூடப்பட்ட பல கதவுகளும் இருக்குது. அதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, பத்மநாப சுவாமி கோயிலின் மர்மம். இந்த கோயில் பின்னால் இருக்க இந்த ஆலயத்திலிருந்து 6 ரகசிய கதவுலேருந்து 5 ரகசிய கதவு திறக்கப்பட்டிருக்கு. அதாவது 4வது கதவை தவிர மற்ற எல்லா கதவும் திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் 4வது கதவு மட்டும் இன்னும் வரைக்கும் திறக்கப்படல. மற்ற இருந்த 5 கதவுகளையும் பொக்கிஷங்கள், வைரங்கள், நாணயங்கள்னு பல கோடிக்கணக்கான பொக்கிஷங்கள் இருந்திருக்கு. இந்த 4வது கதவுல என்ன இருக்குமோ அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த கதவு ஒரு கடல் மட்டத்தில் இணைக்கப்பட்டிருக்கலாம். இந்த கதவை திறந்தா அழிவு நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பன் ஸ்ப்ரிங் வாட்டர். கனடா நாட்டில் அல்பர்டாவில் உள்ள பன் ஸ்ப்ரிங் வாட்டர் ரூம் நம்பர் 873 எப்போவுமே மூடப்பட்டு தான் இருக்கும். இந்த ஹோட்டலுக்கு போனால் 872 இருக்கும், அதுக்கப்புறம் 874 இருக்கும். நடுவில் இருந்த 873 மட்டும் இருக்காது. இதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. இது நடுவில் இருக்க ஷவரை தட்டி பார்த்தா 873 ரூம் இருக்குன்னு நமக்கு தெரியும். 873 ரூம் நம்பரை பற்றி ஒரு மர்மமான கதையும் இருக்குது. பல வருஷத்துக்கு முன்பாக விடுமுறைக்கு வந்த திருமண தம்பதிகள் அவங்க தன்னோட இளைய மகளோட அறையை செக்இன் செய்திருக்காங்க. ஆனால் அன்னைக்கு நள்ளிரவில் கணவனை ஏதோ ஒரு மர்மம் பைத்தியமாக இருக்குது. அந்த நபர் தன்னோட மனைவியும் மகளையும் கொண்டு விட்டு தானே தற்கொலையும் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரூமை ரொம்ப நாளாக பூட்டப்பட்ட நிலையில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ரூமை புதுப்பிச்சு வர கஸ்டமர்ஸ்க்கு இந்த ரூமை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் இந்த ரூமில் ஏதோ ஒரு வித்தியாசமாக சவுண்டு கேட்குது, சவுத்தில் ரத்தம் வரையுது, எங்களை யாரும் கூப்பிட்ற மாதிரி இருக்குன்னு பல பேர் பல மிஸ்ட்ரிஸான சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் நிறுவனம் இதை பார்த்து பயந்து இந்த அறையை சீல் வச்சு அது இடப்பட்ட இடத்துல ஷவரையும் கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் வரைக்குமே இந்த 873ல் என்னென்ன மர்மம் இருக்குன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்போ வரைக்குமே 872 இருக்கும், 874 இருக்கும். ஆனால் நடுப்பட்ட 873 ரூம் மட்டும் இருக்கவே இருக்காது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஐடன் ரூம்ஸ் ஆஃப் தாஜ்மஹால். மர்ம அறைகளில் காணப்படும் தாஜ்மஹால் உலக அதிசயங்களில் ஒன்றான, அதாவது இந்தியாவில் இருக்கும் தாஜ்மஹாலும் உள்ளது. ஒவ்வொரு நாளுமே ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடம். பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட தாஜ்மஹால் சுவர்கள் பின்னால் சீல் வச்சப்பட்ட நிறைய இடங்களும் இருக்குது. இந்த தாஜ்மஹாலில் 1089 ரூம்ஸும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு மாடியில் 22 ரூம்ஸ் இருக்குது. இது பல மர்மமான மூடிய கதவுகள் உள்ளன. இதை திறந்தா பொக்கிஷங்கள் இருக்குமா, பல மர்மங்கள் இருக்குமா எப்படின்னு வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஸோ இவ்வளோ தான் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, டாடா, பை பை.